Ding dong, ding dong, ding dong. Ding dong, ding dong, ding dong. அச்சச்சோ, நம்ம ரொம்ப லேட்டா போயிட்டு இருக்கோமே. ஸ்கூலுக்கு டைம் ஆகுதே, சீக்கிரமா போகணும். இல்லைன்னா மிஸ் வேற திட்டுவாங்க. மே கம் இன் மிஸ்? டென், இன்னைக்கும் வழக்கம் போல லேட்டா? எத்தனை டைம் உனக்கு சொல்றது சீக்கிரமா வரணும், டைமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் நீ லேட்டா வந்தீன்னா கண்டிப்பா நீ கிளாஸ்க்கு வெளில தான் நிக்கணும். ஓகேவா? சரி போய் உட்கார். சாரி மிஸ், இனிமே லேட்டா வர மாட்டேன். ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். ஏன்னா இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஷார்ட் ஏவி போக போறோம். எந்த பிளேஸ்க்கு போக போறோம்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாக்கு. ஏன்னா நீங்க எல்லாருமே சிட்டி லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஃபாரஸ்ட் எவ்வளவு முக்கியன்றதையும் அது எவ்வளவு பிளசண்டா இருக்குன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம பிரின்சிபல் சார் நமக்கு ஃபாரஸ்ட் போகிறதுக்காக இன்னைக்கு ஷார்ட் ஏவி அரேஞ்ச் பண்ணிருக்காரு. எல்லாரும் ஹாப்பியா? என்னது ஃபாரஸ்ட்கா? மிஸ் வேண்டாம், ஃபாரஸ்ட் வேண்டாமே. நம்ம வேற ஏதாவது மால் அந்த மாதிரி போலாமே. ப்ளீஸ் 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 மிஸ். டிம், உனக்கு இயற்கையோட அழகை பத்தி தெரியல. நீ வந்தீன்னா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவ. வா, இன்னைக்கு கண்டிப்பா உங்க எல்லாரையும் நான் கூட்டிட்டு போக போறேன். அச்சோ, இதுக்கு ஐவியே இல்லாம இருந்திருக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் ரெடியா இருங்க. 10 மினிட்ஸ்ல நம்ம கிளம்பிடலாம். ஹே ஜாலி, நம்ம எல்லாரும் ஃபாரஸ்ட்க்கு போக போறோம். ஜாலி. பிரியா, உண்மையாலுமே உனக்கு ஜாலியா இருக்கா? எனக்கு ஃபாரஸ்ட் போகணும்னு நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. டீம், நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? உண்மையாலுமே ஃபாரஸ்ட் ரொம்ப ஜாலியா இருக்கும். நானு ஸ்கூலோட ஒவ்வொரு வெக்கேஷனுக்கும் எங்க பாட்டி ஊருக்கு போயிட்டு வருவேன். அது ஒரு வில்லேஜ் தான், ரொம்ப நல்லா இருக்கும். நீ வா, ஏன் உனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆனா அப்படி ஒண்ணும் தோணல. பாக்கலாம். ஆனா இன்னைக்கு ஃபுல் டே வேஸ்ட் தான். டீம், ஏன் ஏன் இன்னும் சோகமாவே இருக்க? உனக்கு நம்ம போறது இன்னும் ஹாப்பியா இல்லையா? கண்டிப்பா அங்க போனோம்னு நீ ஹாப்பியா ஃபீல் பண்ணுவ. சரியா? மிஸ், உண்மையாலுமே எனக்கு ஹாப்பியாவே இல்ல. ஏதோ இந்த ட்ரெயின்ல போறோம், அது மட்டும்தான் எனக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். டீம், நீ அங்க உன் மனசை மாத்திட்டு ஹாப்பியா தான் இருக்க போற. பார்க்கலாமா? வாவ், என்ன ஒரு சீனரி. ரொம்ப நல்லா இருக்கு மிஸ். எனக்கு இங்க இருந்து போகவே மனசு இல்ல. ஆமா பிரியா, ரொம்ப நல்லா இருக்குல்ல? எனக்கு கூட அப்படிதான் இருக்கு. வாங்க பசங்களா, எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. என்ன சீனரியோ என்னவோ, என்ன இங்க கொண்டு வந்து வச்சுட்டீங்களே. இதுக்கு கிளாஸே பரவாயில்ல. டிம், இவ்வளவு அழகான சீனரியை பார்த்து கூடமா உனக்கு இது பிடிக்கல? என்னதானோ. பசங்களா, சீக்கிரம் வாங்க. நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, அப்புறம் பேசிக்கலாம். மிஸ், இப்படி ஃபாரஸ்ட்க்கு நடுவுல ஒரு ராக் மேல உட்கார்ந்து இருக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? அப்போ உனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்லு. ஆமா மிஸ், ரொம்ப பிடிச்சிருச்சு. ஹே டீம், சீக்கிரம் ஓடி வா, இந்த ராக் மேல வந்து உட்கார. சூப்பரா இருக்கு. வா வா வா. ராக் மேல உட்காருது அப்படி என்னதான் நல்லா இருக்கோ தெரியல. ஆனா கொஞ்சம் இந்த பிளேஸ் நல்லா இருக்க மாதிரிதான் இருக்கு. பார்க்கலாம். பசங்களா, இன்னைக்கு இதுதான் நம்மளுடைய ஸ்பெஷல் ஸ்பாட். இங்க பாத்தீங்களா? இந்த ஹவுஸ் ரொம்ப நல்லா இருக்கும் உள்ள போய் பாக்குறதுக்கும். சீக்கிரம் வாங்க. வாவ் மிஸ், உண்மையாலுமே இந்த பிளேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நான் சொன்னல டிம், உனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும்னு. பாத்தியா, உனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வா, நெக்ஸ்ட் நம்ம கேவுக்கு போலாம். என்னது கேவ்க்கா? கேவ் கூட இங்க இருக்கா? ஜாலி. டிம், என்ன இப்ப நீ ஹாப்பியா ஃபீல் பண்றியா? மிஸ், உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸ்டார்ஸ், அப்புறம் நைட் டைம்ல இந்த ஃபயர், இதெல்லாம், அப்புறம் நம்ம கேவுக்குள்ள இருக்கோம். இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குல்ல? வாவ், என்ன ஒரு அழகு. பாரு, மேல ஸ்டார்ஸ், சுத்திலும் ட்ரீஸ் அண்ட் மவுண்டெயின்ஸ். இங்க ஒரு ரிவர், அதுக்கு நடுவுல ஒரு ராக். அது மேல நான் நின்னுட்டு இருக்கேன். வாவ், ஜாலி. இந்த இடம் எவ்வளவு அமேசிங்கா இருக்குல்ல? ஆமா பிரியா,
மிஸ், நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். இந்த இடம் ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? எவ்வளவு அழகான ஒரு பிளசண்டான இடம், ஒரு அமைதியான ஒரு இடம். நம்ம சிட்டில நிறைய வெஹிக்கிள்ஸோட சவுண்டு, அப்புறம் நம்மளே மேன்மேட் நாய்ஸ்லாம் நிறைய இருக்கு. ஆனா இங்க அந்த மாதிரி எந்த இதுவுமே இல்ல. பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ், அப்புறம் அந்த இலையுடைய அந்த ஆடுற சத்தம், இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குல்ல. பார்க்க ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. மைண்டே ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு. நல்ல வேளை நான் இங்க வந்தேன், இல்லைன்னா இது எல்லாத்தையும் மிஸ் பண்ணிருப்பேன். மிஸ், நம்ம இந்த இடத்த விட்டு போய் தான் ஆகணுமா? நம்ம இன்னும் 2 நாள் இருந்துட்டு போலாமா ப்ளீஸ்? என்ன டைம் யாருக்கோ ஃபாரஸ்ட் பிடிக்காதுன்னு சொன்னாங்க, இப்ப ரொம்ப பிடிச்சிருச்சா? போகவே மனசு இல்லைன்னு சொல்ற பாத்தியா? அதுதான் நேச்சர் ஆஃப் பியூட்டி, இயற்கையின் அழகு. ஆமா மிஸ், இப்ப நான் ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டேன். ஃபாரஸ்ட் எவ்வளவு அழகு அப்படிங்கறதையும், அது அட்லீஸ்ட் வெக்கேஷன் அப்பயாவது நம்ம ரசிக்கணும் அப்படிங்கறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எஸ்டன், யூ ஆர் கரெக்ட். நமக்கு சிட்டி லைஃப் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நம்ம நேச்சர் கூட ஒன்றி வாழவும் செய்யணும். அப்பதான் நம்ம மைண்டுக்கு ரிலாக்ஸ் ஆகும். பிளஸ் இந்த நேச்சர்லாம் பார்க்கும்போது இதுல இருந்து வர நல்ல காற்றை நம்ம ப்ரீத் பண்ணும்போது, அப்புறம் இந்த அழகெல்லாம் நம்ம ரசிக்கும் போதுதான் நம்ம நேச்சரை அழிக்க மாட்டோம். மாறா அதை எப்படி இன்னும் வளர்க்கணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். எப்படியோ இந்த ட்ரிப் ஒண்ணு மாத்திடுச்சுல, இதே போல ஒவ்வொருத்தங்களையும் மாத்தணும். எப்பன்னா எல்லாரும் நேச்சரை போய் ரசிச்சு அதோட ஹாப்பினஸ உணரும் போதுதான். அதுக்குன்னு எல்லாரும் ஃபாரஸ்ட் நோக்கியா ஓடிட்டு இருக்க முடியும்? அப்படி இல்லாட்டின் என்னன்னா, அவங்கவுங்க வீட்டுல இருந்தே நிறைய ட்ரீஸ், பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் வளர்க்கலாம். அதுக்கு தண்ணீர் பாய்ச்சலாம், அதுகிட்ட போய் பேசலாம். அப்புறம் அவங்கவுங்க வீட்டுல இருந்தே சன்செட், சன்ரைஸ் இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம நேச்சரை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அதே போல இன் ரிட்டர்ன் அதுவும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஓகே ஃபாரஸ்ட், இன்னைக்கு நான் உங்ககிட்ட இருந்து வீட்டுக்கு போறேன். ஆனா ஒவ்வொரு வெக்கேஷனுக்கும் கண்டிப்பா நான் உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.